ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வெல்கம் டு ஏகே கிரியேட்டிவ். ஒரு 2 நாள் முன்னாடி நான் என்னோட பெட்ரூமில் எப்பவும் போல் கரெக்டாக மத்தியானம் 3:40 மணிக்கு நான் எப்பவும் போல் யூடியூப் பார்த்துட்டே இருக்கேன். அப்போ என்னடான்னா என் அம்மா அந்த கட்டிலில் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ என்னன்னா யாரோ என்ன டம் டம் டம்னு ஸ்பீடாக அடிக்கிற மாதிரியான ஒரு சத்தம். நான் ஃபர்ஸ்ட் பூனை ஏதாவது டம் டம்னு தட்டிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனால் போக போக லைட்டாக வெளியில் போய் பார்க்கும்போது அப்போதான் தெரியுது என் அப்பா ரொம்ப என்ன சொல்கிறாருன்னா ரொம்பவே சவுண்டாக இருக்கு, டிவிலாம் விழப்போகுது, அப்படி டிவிலாம் ஆடிச்சு, அப்புறம் ஃபோட்டோ எல்லாம் கீழே விழுந்துச்சு, அப்புறம் ஜன்னல்லாம் டம் டம்னு சவுண்ட் கேட்டுச்சு. அப்புறம் நாங்கள் சிட் அவுட்டில் போய் பார்க்கும்போது எல்லா வீட்டில் இருக்கவங்களும் அவங்களோட பால்கனியில் இப்படி மாறி மாறி பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சவுண்டு கேட்டுச்சு, ஏதோ அசைகிற மாதிரியான ஒரு பிம்பம் அப்படின்லாம் கேட்டுச்சு. அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நியூஸ் திறந்து பார்க்கும்போது நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, கன்னியாகுமரி அப்புறம் அங்கே சுற்று வட்டாரம் அப்புறம் திருநெல்வேலி சுற்று வட்டாரத்துலலாம் ரொம்பவே ஒரு பயங்கரமான ஒரு நில அதிர்வு ஏற்பட்டுச்சு அப்படின்னு நியூஸ்லலாம் சொல்கிறாங்க. ரிக்டர் ஸ்கேலில் அது எவ்வளோன்னா 4.5 அளவுக்கு ரிக்டர் ஸ்கேலில் பதிவாக இருக்குது அப்படின்னு நியூஸ்லலாம் சொல்கிறாங்க. ஓகே, இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி இந்த எர்த் குவைக் ஹேப்பன் ஆகுது அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த எர்த் குவைக் வரும்போது நாம் முன்கூட்டி செய்ய வேண்டிய நம்மளோட உயிரை காப்பாற்றுறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அது என்ன, அதெல்லாம் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்புறம் ரிக்டர் ஸ்கேல் எப்படி அவங்க கேல்குலேட் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஏகே கிரியேட்டிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிட்ட இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நிலநடுக்கம் எப்படி உருவாகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எங்க இந்த உலகத்துல முதல் முறையா எர்த்குவைக் ஹேப்பன் ஆயிருக்கு அப்படின்றத பார்ப்போம். சைனால இருக்க மவுண்ட் தாய் அப்படின்ற ஒரு மலை பிரதேசத்துல தான் முதல் முறையா இந்த உலகத்துல மனிதர் இனத்திற்கு எர்த்குவைக் உணர தொடங்கிய முதல் எர்த்குவைக் சைனால இருக்கிற மவுண்ட் தாய் மலை பிரதேசத்துல தான் ஃபர்ஸ்ட் இதை உணர்ந்தாங்க. அப்புறம் போக போக நாளடைவில் நிறைய எர்த்குவைக்ஸ் இந்த உலகத்தில் ஹேப்பன் ஆகிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக அசாமில், அப்புறம் இந்தியாவில் கன்னியாகுமரி அசாம்லாம் இப்போ ரீசெண்டாக ஒரு 2 நாள் முன்னாடி நடந்துச்சு. ஓகே, எர்த்குவைக்கு அது எப்படி நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த எர்த்துக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோம். எர்த்தோட மேல் பகுதி இருக்குல்ல, அதை நாம எர்த் கிரஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த எர்த் கிரஸ்ட் கீழே மைண்டன் அப்படின்ற ஒரு இது இருக்கும், அதுக்கு கீழே ஒரு ரவுண்டா ஒன்று இருக்கும், அதுக்குள்ள இன்னர் கோர், அதுக்கு வெளியில அவுட்டர் கோர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு நடுவுல டிட்டானிக் பிளேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒன்று ஞாபகம் இல்லை, டிட்டானிக் பிளேட்டை ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அந்த பிளேட் எவ்வளோ நிறைய பிளேட்ஸ் இருக்கும். யூரோப்பியன் பிளேட், இந்தியன் பிளேட், அப்புறம் அதே மாதிரி நிறைய பிளேட்ஸ் இருக்கும். 2004 டிசம்பர் 26 சுமித்ரா தீவில், இந்தோனேஷியாவில் இருக்கிற சுமித்ரா தீவில் இந்த இந்தியன் பிளேட் யூரோப்பியன் பிளேட்டோட பெருசு. அது இந்த எது பெருசா இருக்கிறோ அது கீழே போயிட்டுனா சுனாமி உருவாகும். அப்படிதான் இங்க இந்த இந்தியாவில் டிசம்பர் 26, 2004 சுனாமி ஏற்பட்டுச்சு. ஓகே, அதை நாம பார்க்க வேண்டாம். இப்போ நம்ம எர்த்குவைக்க பார்ப்போம். இந்த டைட்டானிக் பிளேட் இருக்குல்ல, அது இப்படி இருக்கும். அது ஒரு வருஷத்துல 2 சென்டிமீட்டர் முதல் 5 சென்டிமீட்டர் வரைக்கும் நகரும். அதை நம்மளால உணரவே முடியாது. ஓகே, அந்த 2 டைட்டானிக் பிளேட், ஓகே, இந்த கை ஒரு டைட்டானிக் பிளேட், இந்த கை ஒரு டைட்டானிக் பிளேட்.
இப்போ இது வந்து இப்படி பாருங்க, இப்படி போய் உரசிச்சுன்னா அங்கே வந்து ஒரு சிறுசான ஒரு நிலநடுக்கம், அதை வந்து மோஸ்டா நம்மளால உணரவே முடியாது. அப்புறம் பாருங்க, ஒரு டைட்டானிக் பிளேட் வந்து இப்படி 2 டைட்டானிக் பிளேட் வந்து இப்படியே வந்து ஸ்பீடா போய் மோதிச்சுன்னா அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு நிலநடுக்கம் ஏற்படும். அப்புறம் ஒரு 2 டைட்டானிக் பிளேட்ல ஒரு பெரிய டைட்டானிக் பிளேட் அப்புறம் ஒரு சின்ன டைட்டானிக் பிளேட், இது இந்த பெரிய டைட்டானிக் பிளேட் ரெண்டுமே வந்து சப்மர்ஜ் ஆகும்போது இந்த பெரிய டைட்டானிக் பிளேட்டு அது வந்து கீழே போயிடும். அப்போ என்ன, இந்த பெரிய டைட்டானிக் பிளேட் இருக்கலாம், சின்ன டைட்டானிக் பிளேட்டு அதை வந்து மேலே போயிடும். அப்போ வந்து பூமி வந்து ரொம்பவே பயங்கரமாக ஆடும். அது தான் வந்து ரொம்பவே பயங்கரமான ஒரு நிலநடுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எந்த எந்த டைப்ஸ் ஆஃப் நிலநடுக்கமாக இருக்கட்டும், அது வந்து கடலுக்கு அடியில் வந்து ஹேப்பன் ஆயிடுச்சுன்னா அது வந்து சுனாமி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுவே வந்து நிலத்தில் நடந்துச்சுன்னா ஒரு 8 இல்லைன்னா 7 ரிக்டருக்கு மேலே போயிடுச்சுன்னா மட்டும்தான் இந்த சுனாமி வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லாமல் ஒரு 6 மேலே போயிடுச்சுன்னா வீடெல்லாம் இடிஞ்சு விழுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் நிலச்சரிவு இருக்குல்ல, அதுவும் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மோஸ்டா மலை பிரதேசத்தில் தான் இந்த நிலநடுக்கம் ஏற்படும். அங்கே வந்து மோஸ்டா இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டு தான் நிலச்சரிவு அதெல்லாம் வந்து ஏற்படுது. ஓகே, எப்படி இந்த ரிட்டரை கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஒரு ரிட்டர் ஸ்கேல் அப்படின்ற ஒரு ஸ்கேல் இருக்கு. அந்த ஸ்கேலை வந்து இந்த பூமியை வந்து எவ்வளோ இந்த கிராஃப் இருக்குல்ல, இந்த பிளேட்டோட மூமெண்ட்டை வந்து அப்படியே கால்குலேட் பண்ணுற ஒரு கிராஃப் அந்த ஸ்கேல் வச்சு தான் அந்த பிளேட்டோட மூமெண்ட்ஸ் எல்லாம் கால்குலேட் பண்ணுவாங்க. இப்படி இந்த ஸ்கேல்ஸை வந்து கால்குலேட் பண்ணும்போது அந்த ரிட்டர் அளவு வந்து 3க்கு கீழே போயிடுச்சுன்னா அது வந்து நம்மளால உணரவே முடியாது. அப்புறம் 4 ரிட்டர் அளவு வந்து வந்துச்சுன்னா அதை வந்து மைனர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் 5 வந்துச்சுன்னா அது பிக்குன்னும், 6 வந்துச்சுன்னா வெரி பிக்குன்னும், அப்புறம் மேஜரு, அதே மாதிரி டேஞ்சரஸ் அப்படின்னு நிறைய இது இருக்கு. இதுல வந்து ரொம்ப பெருசானது வந்து 10 ரிட்டர் ஸ்கேல். 10 வந்து இந்த உலகத்துல இது வரைக்கும் வரவே இல்லை. ஹையஸ்டான ரிட்டர் ஸ்கேல் அளவு ஏற்பட்ட நிலநடுக்கம் வந்து இந்த சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஒரு இடத்துல வந்து 9.5 1971 வருஷம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதுக்கு மேலே இந்த உலகத்தில் எந்த ஒரு எர்த்குவைக்கும் பதிவானதில்லை. இந்த 2020 வந்து ஏதோ ஒரு ஜோசியர் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு. அது என்னன்னா, கலிஃபோர்னியா இருக்குல்ல, அமெரிக்காவில் இருக்கிற கலிஃபோர்னியாவில் 10 ரிட்டர் ஸ்கேலில் வந்து எர்த்குவைக் ஏற்படும். அதில் வந்து அந்த கலிஃபோர்னியாவே வந்து தண்ணிக்குள்ளே மூழ்கி அழிஞ்சு போயிடும் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. அது இது வரைக்கும் வந்து ஹேப்பன் ஆகலை. என்ன இருக்கும், இனி என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. ஆனால் இப்போ வரைக்கும் நடந்ததை நான் சொன்னேன். ஓகே, இதோட இந்த வீடியோவில் நீங்கள் வந்து எர்த்குவைக்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்குப்பீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.